சன் மீடியா, உண்மையை உறக்கச் சொல்லும் செய்தியாளன். ஹைகான் ப்ளூட்டோ பிளஸ் புதிய சோலார் வாட்டர் ஹீட்டர்கள் அறிமுகம். ஹைகான் இந்தியா லிமிடெட் 5 பணியாளர்களுடன் ஒரு எஸ்எஸ்ஐ யூனிட்டாக ஆரம்பித்து இன்று 10 லட்சத்திற்கும் மேல் நம்பிக்கையான வாடிக்கையாளர்களை கொண்டு செயல்பட்டு வரும் தென்னிந்தியாவின் ஹைகான் இந்தியா லிமிடெட் பவர் எலக்ட்ரானிக்ஸ் சோலார் வாட்டர் ஹீட்டர்கள், லித்தியம் அயன் பேட்டரி மற்றும் எலக்ட்ரிக் வாகனம் ஆகியவற்றில் ஈடுபடும் முன்னணி உற்பத்தி நிறுவனம் 1991 முதல் கடந்த 32 ஆண்டுகளில் ஹைகான் உயர்தர தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. 2023ஆம் ஆண்டில் ஹைகான் புதிய அளவிலான செலவு குறைந்த மற்றும் உயர்தர உள்நாட்டு சோலார் வாட்டர் ஹீட்டர் ஆகும். புதிய மாடல் ப்ளூட்டோ பிளஸ் குறைந்த விலையில் தொடங்குகிறது. சந்தையில் விலை குறைவாக இருந்தாலும் தரத்தில் எந்த சமரசமும் இல்லை. தரம் மற்றும் வாடிக்கையாளர் திருப்தி இவற்றை முன்னிறுத்திய அதே உயர்தர பொருட்களால் புதுப்பிக்கப்பட்ட உற்பத்தி செயல்முறைகளுடன் தயாரிக்கப்படுகின்றன. புதிய மாடல் சோலார் வாட்டர் ஹீட்டர்களுக்கு ப்ளூட்டோ, மூன், ஜூபிட்டர் மற்றும் டர்போடி என பெயரிடப்பட்டுள்ள ஹைகானின் புதிய மாடல்கள் எந்த வகை வீட்டிற்கும் சரியான ஒரு தேர்வாகும். இன்னைக்கு இங்கே ப்ரெஸ் மீட் நடக்கிறது சோலார் வாட்டர் ஹீட்டர் ப்ராடக்ட் லான்ச் தான். ரொம்ப சந்தோஷம் இருக்குது. நம்ம ஃபேக்ட்ரி இங்கே கோயம்புத்தூர் வச்சுருக்கு. இன்றைக்கி 4 டிஃப்ரெண்ட் மாடலு சோலார் வாட்டர் ஹீட்டரில் லான்ச் பண்ணது. அதனால் இது எதுக்கான சார், ஹைகான் 33-year-old கம்பெனி தான். 20 years பேக் சோலார் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அப்பப்போ நியூ மாடலாக லான்ச் பண்ணிகிட்டு இருக்கு. இது ரொம்ப கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி மாடலு தான். எக்கனாமிக்கலாக எல்லா வீட்டுக்கும் இது ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்டு. இது 24 hours சோலார் சுடு தண்ணி கிடச்சிட்டே இருக்கும். அதிന് ചിലവേ கிடையாது, எலக்ட்ரிசிட்டி பில்லே ஒன்றுமே வராது. இது ஸ்பெஷல் இன்னர் டேங்க் இருக்குது. அது எக்ஸ்க்ளூசிவ் ஹைகோன் மட்டும்தான் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கு. இது ஸ்பெஷல் பாலிமர் டேங்க் தான், வெல்லஸ். அதனால கொரோஷன் ஃப்ரீ டேங்கு தான் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கு. അതുപോലെ ഒരു സ്പെഷ്യൽ മോഡൽ എല്ലാ വീട്ടുക്കും സോളാർ വീട്ടർ എത്തണം എന്നുള്ള ഒരു കോസ്റ്റിങ്ങിൽ ഒരു സ്പെഷ്യൽ മോഡലും லான்ச் பண்ணியிருக்கு. அதுக்கு பேர் ப்ளூட்டோ ப்ளஸ். அது எல்லா வீட்டுக்கும் ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணலாம். காஸ்ட்டும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக வச்சுருக்கா. அதுதான் இன்றைக்கி ப்ராடக்ட் லான்ச். 2 மாடல் இருக்குது. ஒன்று நம்ம ஒரு மாடல் வெட்லெஸ். வெல்டு பண்ணும்போது தான் அங்கே உப்பு தண்ணி இருந்தால் அது கொரோஷன் ஜாஸ்தியாக ஆகுது. காரணம் டெம்பரேச்சர் 50 டிகிரிக்கு மேலே போகும்போது கொரோஷன் ஃபாஸ்டராக இருக்கும். அதனால நம்ம வெல்லெஸ், நம்ம கேன் பார்த்துருக்கல, சோடா கேன் எல்லாம், அது வெல்டிங் கிடையாது. அந்த மாதிரி கிரிம்பிங் டெக்னாலஜி தான் போட்டிருக்கு. அதனால் அதில் வெல்டிங் வராது. அது ஒரு மாடல் இருக்குது. ரெண்டாமது ஒரு மாடல் ஸ்பெஷல் பாலிமர் டேங்க் இருக்குது. அது மோல்டட் டேங்க் தான். அது கண்டிப்பாக ஃபுட் கிரேடு தான். அதனால் கொரோஷன் ஃப்ரீ தான். அது இது தண்ணி ஸ்டோர் ஆகிட்டுன்னா 24 hours யூஸ் பண்ணலாம். அந்த ஹீட்டு உள்ளே இருக்குது. அது ஸ்பெஷல் பஃப் இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கா. அதனால் க்ளவுடி டேஸ் இருந்தால் கூட சுடு தண்ணி கிடைக்கும். நம்ம கேரளத்தில் 200 நாள் மழை பெய்துட்டு இருக்கா. அங்கே இப்போ எல்லாருமே இது யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அதனால் ஒரு நாளில் ஒரு 2 to 3 hours சன்லைட் இருந்தால் போதும். இது டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும். நம்ம பாத் எடுக்கிறதுக்கு 40 டிகிரி டெம்பரேச்சர் மட்டும் தேவை. 42 டிகிரி டெம்பரேச்சர் இருந்தால் போதும். காஸ்ட் வைஸ் புதிய மாடல் லான்ச் பண்ணியிருக்கிறது 15,700க்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுது. சன் மீடியா, உண்மையை உறக்கச் சொல்லும் செய்தியாளன்.